This is day 4 on building a successful business. ஒரு பிஸ்னஸ்க்கு பிஸ்னஸ் நேம்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரொம்ப நாள் யோசிச்சு ஐ செலக்டட் தென் ப்ராடக்ட் பிராண்ட் நேம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கிறது கூட ஈஸி. ஒரு தெருவுக்கு 10 சிவா 10 சக்தி கூட இருக்கலாம். ஆனால் பிராண்ட் நேம்ங்கிறது ஒரு கம்பெனி யூஸ் பண்ணக்கூடிய பிராண்ட் நேம் இன்னொரு கம்பெனி யூஸ் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சூஸ் பண்ணுற பிராண்ட் நேம் கஸ்டமர் மைண்டில் ஈஸியாக ரெஜிஸ்டர் ஆகிற மாதிரியும் இருக்கணும். அது ஈஸியாக அவங்க மறந்து போகாத மாதிரியும் இருக்கணும். ஸோ நிறைய பிராண்ட் நேம் திங்க் பண்ணி அதுக்கப்புறமா அந்த பிராண்ட் நேம் ஏற்கனவே ரெஜிஸ்டர் ஆகிருக்கு அப்படிங்கிறத சர்ச் பண்ணுறதுக்கு ட்ரேட்மார்க் சர்ச் சைட்டுக்குள்ளாடி போய் அதில் போட்டு பார்த்து அதுக்கப்புறமா ஒரு நேம் ஃபைனலைஸ் பண்ணியிருக்கேன். அது என்னங்கிறது லேட்டராக ப்ராடக்ட் லான்ச் டைம் அப்போது ரிவீல் பண்ணலாம் அந்த மாதிரி இருக்கேன்.